அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய், வெல்கம் டு அவர் சேனல். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னா செட்டிநாடு முட்டை மசாலா செய்ய போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். செட்டிநாடு முட்டை மசாலா செய்கிறதுக்கு நான் முட்டை ஒரு 4 முட்டை எடுத்து வேக வச்சு நறுக்கி வச்சுருக்கிறேன். வெங்காயம், பெரிய வெங்காயம் 2 எடுத்து நைஸாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். பச்சை மிளகாய் 2 கட் பண்ணி வச்சுருக்கிறேன். கருவேப்பிலை, மல்லித்தலை நைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். தக்காளி, இஞ்சி பூண்டு விழுது 1 ஸ்பூன் வச்சுருக்கிறேன். சூப்பு பொடி வச்சுருக்கிறேன். எல்லாமே போட்டு இப்போ மசாலா ரெடி பண்ண போகிறோம். இப்போ தேவையான அளவு நான் செக்கில் ஆட்டின சுத்தமான தேங்காய் எண்ணெய் தான் நான் ஊற்ற போகிறேன். ஒரு 3 டேபிள் ஸ்பூன் நான் ஊற்றுறேன். இன்னும் கொஞ்சம் கூட ஊற்றினா தான் முட்டை மசாலா நல்லா டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். சோம்பு 1/4 டீஸ்பூன் போடுறேன். சோம்பு நல்லா பொரிஞ்சு வந்ததும் இப்போ வெங்காயம், பச்சை மிளகாய் எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா போட்டுக்கிடுவோம். சும்மா வாசத்துக்காக கொஞ்சமாக போட்டால் போதும். சோம்பு நல்லா பொரிஞ்சு வருது. இந்த டயத்தில் நைஸாக கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. நைஸாக கட் பண்ணி போட்டிங்கனாத்தே உங்களுக்கு சீக்கிரம் வதங்கும். இப்போ பச்சை மிளகாய் போட்டுக்கோங்க. கருவேப்பிலையும் போட்டுக்கோங்க. கொஞ்சம் நல்லா வதக்கின பின்னாடி தக்காளி, இஞ்சி பூண்டு விழுதெல்லாம் போட்டுக்கிடுவோம். சூப்பரான ரெசிபி இது. ரசம் சாதம், சாம்பார் சாதம் எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். கீ ரைஸ் கூட தொட்டு சாப்பிட்லாம். குழம்பு வைக்காத டயத்தில் இது மாதிரி லெமன் சோறு நல்லா வதங்கிட்டு வருது. இப்போ தக்காளியை போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. நான் 2 தக்காளி நைஸாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். நல்லா தக்காளி வெங்காயமாக நல்லா வதங்க வரட்டும். இந்த டயத்தில் சால்ட்டு 1 ஸ்பூன் போட்டுக்கிறேன். போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. சீக்கிரம் வதங்கும். நம்ம மசாலாலாம் போடுறதுக்கு நம்ம ஈஸியாக இருக்கும். நல்லா வதங்கிட்டு வருது. இப்போ இஞ்சி பூண்டு விழுது 1 ஸ்பூன் போட்டுக்கோங்க. போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ மஞ்சத்தூள் ஒரு 1/2 டீஸ்பூன் போடுறேன். மல்லித்தூள் 1 டீஸ்பூன். சூப்பு பொடி வச்சுருக்கிறேன். அது 2 டீஸ்பூன் போட்டுக்கோங்க. சூப்பு பொடி தான் இந்த செட்டிநாடு மசாலாவுக்கு கொஞ்சம் அதிகமாக போடணும். ஜீரகம், மிளகு, காஞ்ச மல்லி இதெல்லாம் வச்சு அரைக்கிறது தான் சூப்பு பொடி. ஏற்கனவே நம்ம சேனலில் சூப்பு பொடி போட்டிருக்குறோம். பார்க்காதவங்க பாருங்கள். சூப்பு பொடி பத்தலை, இன்னும் கொஞ்சம் போடுறேன். 1 டீஸ்பூன் போட்டுக்கோங்க. 3 டீஸ்பூன் போட்டிருக்கிறேன். மல்லித்தலை கொஞ்சம் போட்டிருக்கிறேன். இந்த டயத்தில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி இந்த மசாலாலாம் பச்சை வாசம் போகிறதுக்கு கொஞ்சம் வேக விடுவோம். தண்ணி ரொம்ப தேவைப்படாது. சும்மா 1/2 கப்பு ஊற்றிக்கோங்க. நான் ஏற்கனவே தக்காளி வெங்காயம் எல்லாமே நல்லா வெந்துருச்சு. நல்லா வதங்கிருச்சு. இப்போ இந்த மசாலா பொடி போட்டிருக்கிறதுனால நான் கொஞ்சம் பச்சை வாசனை போகிறதுக்காக தண்ணி 1/2 கப்பு ஊற்றிக்கோங்க. 1/2 கப்பு ஊற்றினேன்னா போதும். இந்த டயத்தில் தான் மூடி போட்டு இந்த பச்சை வாசனை போனதும் அப்புறம் முட்டையை நம்ம போட்டுக்கிடுவோம். இப்போ மசாலா ரெடி ஆகிடுச்சான்னு பார்ப்போம். இல்லை தண்ணியெலாம் வற்றி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு நல்லா இருக்குது பாருங்கள். ஏன்னா மிளகாத்தூள் நம்ம காஞ்ச மிளகாலாம் போடலை, பச்சை மிளகாய் மட்டும் போட்டிருக்குறோம். நாங்கள் ரொம்ப காரம் சாப்பிட மாட்டோம், அதனால் கம்மியாக போட்டிருக்கிறேன். அதனால் காரம் கம்மியாக இருந்ததுனால பெப்பர் தூள் 1/2 டீஸ்பூன் போட்டுக்கிறேன். செட்டிநாடு மசாலாவுக்கு மிளகாத்தூள் போடக்கூடாது. நம்ம பெப்பர் தூள் கொஞ்சம் போட்டுக்கரலாம். உங்களுக்கு காரம் தேவைப்பட்டால் போட்டுக்கோங்க. இப்போ முட்டையை போட்டுக்கிறேன். நீங்கள் எவ்வளோ முட்டை நீங்கள் போடுறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மசாலா போட்டுக்கோங்க. மசாலா ரெடி பண்ணிக்கோங்க. நாங்கள் சப்பாத்திக்கலாம் இந்த மாதிரி சைடு செஞ்சு சாப்பிட்லாம்.
மத்தியானத்தில் குழம்பு வைக்கிற தயிர் மட்டும் இருந்து நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா அப்படின்னு சொன்னால் கூட நைட்டு சப்பாத்திக்கு இந்த மாதிரி மசாலாலாம் முட்டை வேக வச்சு இந்த மசாலா ரெடி பண்ணி சாப்பிட்டோம்னா சூப்பரான ஈஸியான ரெசிபி. நைட்டில் குழம்பு வைக்கணும்னு அவசியம் இல்லை. இந்த மாதிரி ரெசிபிலாம் செஞ்சுக்கரலாம். அரை மணி நேரத்துக்குள்ளே வேலை முடிஞ்சிடும். ஈஸியான ரெசிபி இது. போன ரெசிபியில் தான் நம்ம வந்து கருவாடு போட்டோம், கருவாடு மாசி போட்டோம், முட்டை போட்டு அதை கிண்டி இருக்கிறோம். அந்த ரெசிபி சூப்பரான ரெசிபி. யாரும் பார்க்காதவங்க பாருங்கள். புதுசாக பார்க்குறவங்க யார் இருந்தாலும் அந்த ரெசிபியும் பாருங்கள். நான் கடைசியாக ஃபைனல் டச்சாக மல்லித்தலை தூக்கிக்க சூப்பராக இருக்கும். ஏற்கனவே கொஞ்சம் நம்ம வந்து மசாலா ரெடி பண்ணும்போது ஏற்கனவே போட்டிருக்குறோம் மல்லித்தலை. இப்போ நாங்கள் இருந்ததுனால நான் கடைசியாக போட்டுக்கிட்டேன். அருமையாக மசாலாவோடு எப்படி இருக்குது பாருங்கள். சூப்பரான ரெசிபி. எல்லாருமே ட்ரை பண்ணுங்கள். செட்டிநாடு முட்டை மசாலா ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். அருமையாக இருக்குது பாருங்கள். உடனே செஞ்சு சாப்பிட்ணும் தோணும் யாருக்குமே. எப்படி மசாலாவோட சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.